ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிகே தமிழ் அண்ட் கேரளா லாட்ரி. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 851. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 151 கொடுத்தோம். அதில் வந்து பிசி பாஸ் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிருக்கு. அதாவது இந்த ட்ரிக் சொல்லி கொடுத்துருந்தோம். 115 வந்திருக்கு, அப்புறம் 711 வந்திருக்கு. ரெண்டும் சேர்த்து மெர்ச் பண்ணி 151 இல்லை 171 வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பார்த்திங்கன்னா அதிலிருந்து நமக்கு வந்து 851 வந்து ரிசல்ட்டாக நமக்கு வந்திருந்தது. ஸோ அதே பேஸ் பண்ணி இன்றைக்கி எடுத்திருக்கேன்னா பார்க்கலாம் அதோட கெஸ்ஸிங் என்னன்ட்டு. இங்கே பாருங்கள், 151 கொடுத்தா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்க 851. ஸோ அதே பேஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு நம்பர் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க, ஸோ பாருங்கள் வின்வின்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் 048 வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி 082, அதாவது 1 2 3 நாள் கேப்பில். அதே மாதிரி இங்கே பாருங்கள் 1 2 3 நாள் கேப்பில் வந்து மேபி இந்த ரெண்டு நம்பரும் சேர்த்து நான் இங்கே வந்து ஏதோ ஒரு நம்பர் இங்கே வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 08 இங்கே ஏசியில் இருக்குது, இங்கே 08 ஏபியில் இருக்குது. இங்கே மேபி 08 வந்து பிசியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் வந்து 08 வந்தால் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனாக நீங்கள் 08 கூட நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மேபி இது ரெண்டும் சேர்த்து ஒரு நம்பராக வரதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். இதை வச்சு இது வந்து மேபி பிசிலேயே 08 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனாக்க நான் ஒரு நம்பர் எடுத்திருக்கேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா 038ன்னு எடுத்திருக்கேன். மேபி இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா இது பாக்ஸில் கூட வரலாம். ஏன்னா 08 வந்து நான் இங்கே பிசியில் தான் சொல்லியிருந்தேன். ஸோ இது பாக்ஸ் பண்ணி கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பார்த்துக்கோங்க. எனக்கு என்னென்னா பி போர்டில் வந்து 3 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி தோணுது. நான் பி போர்டில் எடுத்திருக்கேன். மேபி அது வந்து போர்டு மாதிரி வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டில் எப்படின்னாக்கா 3 4 5 அப்படின்ற மாதிரி பி போர்டில் 3 வரலாம். இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் 2 4 இருக்குது. மேபி 3 இங்கே வந்து 2 3 4ன்னு வர மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் 3 தவறுனா 4 6 வரலாம். எப்படின்னாக்கா 4 5 அப்படியே கண்டினியூவாக 6ன்ற மாதிரி நமக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சி போர்டில் 8 வரதுக்கான சான்சஸ் இருக்குது. எப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 8 2 0ன்ற மாதிரி இந்த சைடில் இருக்குது. அதே மாதிரி 0 2 8ன்னு அப்படியே இது க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ சி போர்டில் 8 எடுத்திருக்கேன். அதே மாதிரி சி போர்டில் 7 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 8 இல்லை 7 ரெண்டுத்தில் ஒரு நம்பர் வரதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 851 இங்கே அப்படியே 3 டிஜிட்டாகவே நமக்கு பாக்ஸ் ஆகி வந்திருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இந்த 308 சொன்ன பாருங்கள், இங்கே இருக்குது ஒன்று. இந்த 308 இல்லை 249 இந்த 942 பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸில் வரதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்ற டீட்டெயில் வந்து நான் இப்போ சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒன்று இந்த 038 இல்லைனா இந்த 249 இது வந்து கொஞ்சம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அதிகமாகவே இருக்குது. அது பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, நமக்கு இந்த மந்த்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னாக்க ப்ரீவியஸ் ரிசல்ட், அதாவது சரியாக மார்ச் 1 இந்த 711 இருக்குது பாருங்கள். இந்த 711 வந்த அன்னையிலேருந்து ரிசல்ட்டு நமக்கு எப்படி கேட்குறாங்கன்னா, இந்த சார்ட்டுக்குள்ளேயே தான் வருது. இந்த சார்ட்லேயே தான், இந்த ஒரு பாக்ஸ் சார்ட்லேயே தான் நமக்கு வந்துட்டுருக்கு. ஸோ மேபி நாளைக்கு இது எப்படி வரும்ன்றது தெரியல. வேணால் இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, லாஸ்ட்டாக இந்த இடத்துல பாருங்கள் 145 வந்திருக்கு. 145 அதுக்கு கீழே அப்படியே 851ன்ற மாதிரி இது க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்தோம்னாக்க நமக்கு கிடைக்கிற நம்பர் பாருங்கள். இங்கே பாருங்கள் 851 இங்கே வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்தோம்னா நமக்கு இந்த நம்பர் கிடைக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள் 851 நமக்கு இந்த இடத்துல வருது, 851ன்ற மாதிரி. ஸோ அது கீழே அதே மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்தோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டுமே 927 தான். இங்கே பாருங்கள் 0வை விட்டுட்டு பார்த்தோம்னா 927, இங்கேயுமே 6 விட்டுட்டு பார்த்தோம்னாக்கா 927. ஸோ இந்த 927 வரத்துக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. மேபி இது 972ன்னு கூட வரலாம். இது வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதோ நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை இது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, நான் பாக்ஸ் பண்ணி நான் எடுத்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்க அது உங்களுடைய விருப்பம் தான். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது அது உங்கள் யுவர் சாய்ஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 942 இம்பார்ட்டன்ஸ் சொன்ன பாருங்கள். அது ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல பாருங்கள் நமக்கு 942 பாக்ஸில் வந்திருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் பாருங்கள், இது வந்து இப்போக்குன்னு இல்லை, எல்லா நேரத்துக்கும் தான். சப்போஸ் உங்களுக்கு 942ன்னு ஒரு ரிசல்ட் வந்தாவே அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு 057 இது 3 நம்பர்லேருந்து 2 நம்பர் கண்டிப்பாக வந்துடும். இது நாளைக்கு வின்வின்க்குன்னு இல்லை,
பொதுவாகவே 942 நமக்கு ரிசல்ட்டில் 942 இல்லை இந்த 3 நம்பரில் 2 நம்பர் வந்தால் இந்த 057லேருந்து 2 நம்பர் 3 நம்பர் கண்டிப்பாக வந்துடும். அது நீங்கள் வந்து இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வின்வின்க்குன்னு சொல்லலை, இது பொதுவாக எல்லா நாளைக்குமே சொல்கிறேன். நான் சார்ட் அனலைஸ் பண்ண வரைக்கும் நான் பார்த்த ஒரு விஷயம் இது. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 942 பாக்ஸில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 07707ன்ற மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 924 இங்கே வந்து இந்த இடத்துல 249 இருந்தது. இங்கே வந்து அதே வந்து பாக்ஸில் 924 அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 095. அதே மாதிரி இங்கே பாருங்கள் இங்கே ஒரு 942 அதே 942 பாக்ஸில் பக்கத்தில் 057. ஸோ பக்கத்தில் அகைன் திரும்பவும் 924 வந்து பாக்ஸில் வரதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் சப்போஸ் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை 3 நாள் கேட்டுட்டாங்க அதனால் இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் நான் ஆல் போர்டில் எடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 039, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 09, பி போர்டில் 36, சி போர்டில் 782 எடுத்திருக்கேன். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னாக்கா 0338. எனக்கு வந்து 038ன்ற ஒரு 3 டிஜிட் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவே வந்தது. ஸோ அது பார்த்துக்கோங்க. அடுத்து 75, 36, 67, 73, 37, 57 இந்த ஏபிபிசிஎஸ்சி எடுத்திருக்கேன். அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 038, 037, 367, 537, 557, 927, 886, 587, 087, 420, 094. இதில் வந்து நான் 942 பாக்ஸ் பண்ண நம்பர் இதில் எழுதியிருக்க மாட்டேன். சப்போஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் அது பாக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கெஸ்ஸிங் எல்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதில் உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆகிற நம்பர் எதுவும் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங் என்னன்றதும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.